ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பால்ஸ் அக்வாட்டிக்ஸ். கைஸ், இன்றைக்கி வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவுட்டோரில் இருக்க பாண்டு மற்றும் ஃப்ரிட்ஜு செட்டப்பு. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபிஷ்ஷுக்கு என்னென்ன ஃபீட் பண்ணுறேன், டயட் ஃபீடாக என்ன கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இந்த பாண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங்கில் நம்ம பில்ட் பண்ண பாண்டு. ஸோ நல்லா ஃபாக்ஸ் டெயில்லாம் சூப்பராக வாழ்ந்துட்டுருக்கு. இதில் பார்த்திங்கன்னா மாலியோட பேரண்ட்ஸு, மாலி ஃப்ரைஸு எல்லாமே இதில் தான் இருக்குது. இவங்களுக்கு இந்த ஃபீடு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். G11 மைக்ரோ பேலட்ஸு. நல்ல ஃபுட்டு தாங்க, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணலாம். க்ரோத் ரேட் வைஸ் பார்த்தா ரொம்ப அப்படியே ஹை ப்ரோட்டீனோடு இருக்க அந்த ஃபுட்டு மாதிரிலாம் கிடையாது. பட் நார்மலாக இருக்குது. நல்ல க்ரோத் ரிசல்ட்டும் தருது. கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஃபுட்டு தான். ஸோ இதையும் வந்து நான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன், டயட் ஃபீடாக கொடுத்துட்ருக்கேன். எஸ்பெஷலி ஃபார் ஃப்ரைஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீடு. ஏன்னா பெல்லட் சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டி. ஸோ ஃப்ரைஸ்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்து சாப்பிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடல்ட்ஸும் வந்து நல்லாவே சாப்பிடுது. பாருங்கள், நான் ஃபீட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி சாப்பிடுதுங்க பாருங்கள். ஸோ இந்த ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய ஃப்ரைஸ் இருந்துச்சு. பட் ஆனால் நான் அந்த ஃப்ரைஸ் எடுக்கிற வீடியோ வந்து என்னால் இதில் அட்டாச் பண்ண முடியல, அது டிலீட் ஆகிடுச்சு. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் ஃப்ரைஸ் இருக்குது. நம்ம அது எடுக்கிற வீடியோ நான் இதில் காமிச்சிருக்கேன். ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோலையும் நம்ம எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி வந்து தண்ணி வந்து இதில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இன்னொன்று ஃபாக்ஸ் டெயில்ஸ்லாம் இருக்கிறதால இதில் இருக்க ஃபிஷ்ஷஸை வந்து நான் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ கொஞ்சம் மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அதை நான் காமிக்கிறேன் நான். ஸோ இதில் பாருங்கள், இந்த ஃபுட்டு நான் போட்டவுடனே எல்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்றதை பாருங்கள். நல்ல ஃபீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் வந்து நல்லா தான் இருக்குது. க்ரோத் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைஸோட க்ரோத்லாம் வந்து நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் அதுலேருந்து கலெக்ட் பண்ண ஃப்ரைஸு. நிறைய ஃப்ரைஸ் எடுக்கவே முடியல. ஒரு சிலதெல்லாம் பார்த்தேன், அதெல்லாம் டக்கு டக்குன்னு உள்ளே ஓடிடுங்க. இதை பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் 2 இருக்குது, பிடிக்க ட்ரை பண்ணலாம். இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது. நம்ம கை வச்சு எடுக்கும்போது கரெக்டாக அதெல்லாம் உள்ளே ஓடிடுதுங்க. ஸோ அதனால் அதுங்க பிடிக்க முடியல. மற்றபடி வந்து ப்ரீவியஸாக இருந்தது எல்லாருமே பிடிச்சாச்சு. இதில் வந்து மேபி ஒரு 100ல் ஒரு 30% வேணால் இதில் இருக்கும். ஸோ வாங்க, இதை கொண்டு போய் நம்ம தனியாக நான் க்ரூம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம விட்டுடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மாலி ஃப்ரைஸை நான் தனியாக க்ரூம் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஸோ அதனால் வந்து நான் எப்பவுமே தனியாக வச்சு தான் க்ரூம் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பேரண்ட்டோடு விட்டு நம்ம ப்ரீட் பண்ணணும், அதாவது க்ரூம் பண்ணோம் அப்படின்னா பேரண்ட்டே குட்டிங்களை நிறைய சாப்பிட்றது. ஸோ இவங்கெல்லாம் யாருன்றது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அங்கே பாருங்கள், அவனையும் தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இவனுங்க யார், எப்படி வந்தானுங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். நம்ம ஸ்டார்டிங்கில் போட்ட ஃபிஷ் ரூமில் இவங்கெல்லாம் காமிச்சிருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாலி ஃப்ரைஸோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் தான் இது. ஸோ இதில் தான் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து 100 கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா மாலிஸ் இருக்குது. எல்லாம் குட்டிங்க அப்படின்றதால ஓரளவுக்கு வந்து பாப்புலேஷன் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்படி இருந்து கூட தண்ணி அழுக்கு தான் ஆகிட்டுருக்கு. ஸோ அடிக்கடி வந்து வீக்லி ஒரு 1 or 2 கொஞ்சம் ஒரு பாட்டமில் இருக்க ஒரு 30% வாட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே திருப்பி வாட்டர் ஆட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் நல்லா எல்லாம் சர்வைவ் ஆகிட்டு வருதுங்க. ப்ளஸ் வந்து ரொம்ப வாட்டர் கண்டாமினேட் ஆகாமல் இருக்க இந்த பிளான்ட்ஸ்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் நல்லா சர்வைவ் ஆகுது. ஆல்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இப்போ இருக்க இந்த சன்லைட்டு டைரெக்டாக படுறதால ஆல்கியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து ரொம்ப ஓவராக ஆல்கி ஆகிட்டால் தான் நம்மளுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்குது பாருங்கள். இதில் மாலி ஃப்ரைஸ் மட்டும் இல்லாமல் வந்து கப்பி அடல்ட்ஸும் இருக்கும். இதில் கப்பியும் நான் இதில் தான் விட்டுருக்கேன். ஏன்னா இதில் ஒரு சில செலக்டிவான கப்பியை மட்டும் நான், ஏன்னா என்கிட்ட இருந்தது பார்த்திங்கன்னா மிக்சட் கப்பீஸ் தான் இருந்துச்சு. இம்போர்ட்டட் நான் எல்லாமே சேல் பண்ணிட்டேன். ஸோ மிக்சட் கப்பி தான் இருந்துச்சு. அதுலேயே வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுலாம் வந்து எடுத்து இதோட சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ உங்களை பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு சில கப்பி அதெல்லாம் வந்து ஓடியாந்துட்டு இருக்கும். ஸோ இதை பாருங்கள், இதெல்லாம் நல்லா செம்ம குவாலிட்டியோடு இருக்குது. இவங்களுக்கும் வந்து நான் G11 ஃபீட் பண்ணுறேன். நல்லாவே எடுக்குதுங்க ஃபீட் எல்லாமே. எஸ்பெஷலி குட்டிங்க நல்லா சூப்பராக சாப்பிடுதுங்க. அடல்ட்ஸுக்கு வந்து அந்த ஃபுட்டு பற்ற மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் இன்னும் அடிஷ்னலாக வந்து ஃபுட்டை நான் இதில் சேர்த்துருக்கேன். ஸோ வர்ற வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே இருங்க. கண்டினியூஸாக நான் என்ன பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும்.
இங்கே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே குட்டிங்கலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஜீன் 11 அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஜீன் 11 அதாவது பீட்டா டயட் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது பீட்டாவுக்கு மட்டும் கொடுக்காம இவங்களுக்கும் கொடுக்குறேன். நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட்டோடு இருக்க ஃபுட்டு தான். நல்லா சூப்பரான ரிசல்ட்டு தான் தருது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லாயிருக்கு. ஸோ இதை பாருங்கள் எவ்வளோ குட்டிங்க இருக்குது பாருங்கள். எல்லாம் குட்டிங்களில் குட்டியோட கொஞ்சம் பெருசு தான், எல்லாமே வளர்ந்துருச்சு இப்போது. ஸோ இதை வந்து நான் வந்து பேரண்ட்டோடய விட்டு வளர்க்கலாம். பட் ஆனால் எனக்கு வந்து தனியாக அவங்கள க்ரூம் பண்ணி எப்படி ரிசல்ட் வருது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அதனால தான் இவங்களுக்கு தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணி இதில் விட்டுருக்கேன். ஸோ வரக்கூடிய நாட்களில் இவங்களோட அப்டேட்ஸையும் நான் போடுறேன். அதை பாருங்கள், கப்பிலாம் கூட சூப்பராக இருக்கும். ரெட் டெயில்லாம் இருக்கும். பிளாட்டினம்லாம் இருந்தது, அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில, கீழே இருக்கு. ஸோ அப்படியே இந்த பக்கத்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்னோடய பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்வாட் டெயிலு நான் வாங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் எப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மந்த்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வாங்கும்போது அப்படின்றபோது ஒரு 3 பேர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாக்ஸ் டெயில் சாரி, அதாவது இந்த ஸ்வாட் டெயில் ஃபிஷ்ஷஸ் பொறுத்த வரைக்கும் 3 பேர் தான் வாங்கினேன். இன்றைக்கி அவங்களோட ரேட்டை பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் எவ்வளோ அடல்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ செமி அடல்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்றதை பாருங்கள். இத்தனைக்கும் ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே சேல் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் இருக்கிறது தான். இது எல்லாமே சேல் பண்ணி ரிமைனிங் இருக்கிறது ப்ளஸ் வந்து அடல்ட்ஸ் இருக்குது. குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். குவாலிட்டி குட்டிங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பாருங்கள். ஃபுல்லாக செம்ம ரெட் கலரில் இருக்குது. எல்லாமே நல்ல ஹெல்த்தியாக வளருதுங்க. அதுங்களுக்கான சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டோனாலே எல்லாமே சூப்பராக வளர ஆரம்பிச்சிடுது. எங்கள் கை வச்சோன்னே எல்லாம் எப்படி ஓடி வராங்க ஃபுட்டுக்காக. அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் ஃபுட்டு தான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்துட்டாங்க எல்லாருமே. அடல்ட்ஸ்லேருந்து ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா பேரண்ட்லேருந்து குட்டிங்க வரைக்கும் வந்து எல்லாமே வந்து பெல்லட்ஸுக்கும் பழகிருக்கு, லைஃப் ஃபீடுக்கும் பழகிருக்கு. ஸோ அதனால் க்ரோத் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. இந்த பேரண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4 மந்த்ஸோ 5 மந்த்ஸோ ஓல்டு தான். எல்லாமே ஓவர் சைஸில் இருக்குங்க. அதாவது அடல்ட்டுக்கும் மிஞ்சின சைஸில் தான் இருக்குங்க. எல்லாமே ஜெயின் சைஸில் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க இவங்க எல்லாருமே. ப்ரைஸ் கவுண்ட்டு பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக போட்டுகிட்டே இருந்ததால் நான் 2ஆக பிரிச்சுட்டேன். இதுங்களுக்கு தனியாகவும் நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நான் வச்சுருந்தேன். பட் ஆனால் அது வந்து இன்னொரு வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை இப்போ காமிக்க முடியல. நான் வரக்கூடிய ஒரு நாட்களில் வந்து நான் அதோட அப்டேட்ஸை நான் போடுறேன். ஸோ இதில் இருக்க ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 days ஓல்டு ப்ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ 20 days ஓல்டு ப்ரைஸு ப்ளஸ் வந்து இப்போ ரீசெண்டாக குட்டி போட்டதும் இதுங்களை இருக்கும். ஒரு சிலதுலாம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 5 நாளுக்கு முன்னாடி அப்படி போட்ட குட்டிங்களும் இதில் வந்து இருக்கும். ஸோ இது பாருங்கள், அதோட குவாலிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டெயில்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செம்ம ஷார்ப்பாக வந்திருக்கும். ஸ்வாட் டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா டிப்டாக இருக்கும். டெயில்லாம் எதுவுமே வந்து கடிச்சு அந்த மாதிரி சண்டை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாட் டெயில்ஸ்லாம் கொஞ்சம் இந்த ப்ரீடிங் டைம்லாம் கொஞ்சம் மற்ற ஃபிஷ்ஷஸை கொஞ்சம் அட்டாக் பண்ணும், அதுங்களோட இனத்தையும் அட்டாக் பண்ணும். பட் ஆனால் இந்தளவுக்கு இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் டேங்க் நம்ம கொடுக்கும்போது அந்த மாதிரி அட்டாக்லாம் இருக்கவே இருக்காது. ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் இந்த மாதிரி ஃபாக்ஸ் டெயில் பிளான்ஸ்லாம் நான் போட்டு வச்சுருக்கிறதால குட்டிங்களோட சர்வைவல் ரேட்டும் நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபீமேல் பீட்டாஸ் இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். லாஸ்ட் வீடியோலாம் நம்ம காமிச்சிருப்போம். ஃபீமேல் பீட்டாஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல சைஸ் வந்துருச்சு. எல்லாமே ஓவர் அடல்ட்டுக்கும் மிஞ்சி இருக்குது. எல்லாமே செம்மையாக எக்லோடடோடு இருக்குது. இது பக்கத்தில் வந்து ஒயிட் மாலிஸ் மட்டும் ஏன் ப்ரோ தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 என்னமோ தான் இருக்கும், 10-11 ஃபிஷ்ஷோ என்னமோ தான் இருக்கும் அந்த ஒயிட் மாலி. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக ப்ரீட் ஆனது. பேரண்ட் வந்து ஃபீமேல் இறந்து போச்சு, மேல் மட்டும்தான் இருக்குது. மேல் குட்டிங்களை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு, அதனால் தனியாக பிரித்து போட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ரெட் ஃபீமேல் பீட்டாஸு. ரெட்லேயே வந்து நார்மல் டெயில் தான். பட் ஆனால் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். நான் இவங்களை தனியாக எடுத்து க்ரூம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப தனியாக என்னோடய கலெக்ஷனில் தனியாக இருந்தது ஒன்று தான். இவங்களுக்கு நான் என்ன ஃபீட் பண்ண போகிறேன் அப்படின்றது பார்த்திங்கன்னா ப்ளட் வார்ம்ஸ். என்ன ப்ரோ இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நீங்கள் ப்ளட் வார்ம்ஸ் ஃபீட் பண்ணுறீங்க, மற்ற ஃபிஷ்ஷெல்லாம் ஃபீட் பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெல்லட்ஸுக்கும் ஓரளவுக்கு பெல்லட் சாப்பிடுவாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட வந்து பெல்லட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக இல்லை. அந்த பெல்லட்ஸை வந்து அது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது இவங்க சாப்பிட்றாங்களா இல்லை கீழே சின்ஸ் வந்து அது மைக்ரோ பெல்லட்டு சிங்கிங் பெல்லட்டுன்றதால சாப்பிட்றாங்களா இல்லைன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ப்ளட் வார்ம்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து ப்ளட் வார்ம்ஸ் வாங்கி நம்மளே ஃப்ரீஸ் பண்ணுறது தான். ஸோ
ஸோ தனியாகவே வந்து ஃப்ரீஸ் பண்ணி நான் வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக உடச்சி நான் அப்படியே டேரெக்டாக போட்டுருவேன். போட்டோன்னே பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். ரொம்ப அடல்ட்டாக இருக்க ஃபிஷ்ஷுக்கு ப்ளட் வார்ம்ஸ் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பட் ஆனால் ஸ்டில் எனக்கு வந்து இதெல்லாம் நிறைய எக்லோட் ஆகிருக்கு. ஒரு சிலது இன்னும் எக்லோட் ஆகலை. ஸோ அவங்களுக்கும் சீக்கிரமாக எக்லோட் ஆகணும், ஃபர்தராக ப்ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ஃபார்மில் வந்து இந்த மாதிரி நான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளட் வார்ம்ஸ் சாப்பிடாத ஃபிஷ்ஷே கிடையாதுன்னு தான் நான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கும் நான் கொஞ்சம் ப்ளட் வார்ம்ஸ் கொடுப்பேன். ஏன்னா இவங்களோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் குயிக்காக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இவங்களுக்கு ப்ளட் வார்ம்ஸு ப்ளஸ் வந்து டயட் ஃபீடும் கொடுத்துட்ருக்கேன். வீக்லி ட்வைஸ் வந்து ப்ளட் வார்ம்ஸ் கொடுத்துருவேன். மற்ற நாள்லாம் வந்து மைனா இல்லை டாஃப்னியா அப்படி இல்லைன்னா வந்து பெல்லட்ஸ், மைக்ரோ பெல்லட்ஸ் ஏதாவது கொடுப்பேன். ஜீன் லெவனே கூட சம்டைம்ஸ் கொடுப்பேன். அதுவே வந்து நல்லா சாப்பிடும் இதெல்லாம். ஸோ அதனால் வந்து அதில் ஒரு பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து நல்லாவே ஃபீட் எடுப்பாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா இவங்க வந்து என்னோட வந்து 2 பேட்சுக்கு முன்னாடி பேட்சோட ஃபீமேல் பீட்டாஸ் தான் இவங்க எல்லாருமே. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சேல் போஸ்ட் போட்டிருப்பேன். அதில் ஒரு சில பீட்டாஸ் சேல் ஆகிடுச்சு. இன்னும் இவங்க கொஞ்சம் இன்னும் பேலன்ஸ் இருக்காங்க. நிறைய ப்ளூ கலர் மட்டும்தான் வந்து பெண்ணுங்களுக்கு. ஏன்னா அதிகமாக ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துருச்சு லாஸ்ட் டைமு. ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு மூவிங் இல்லை. ஸோ ரிமைனிங் இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அது தனியாக எடுத்து க்ரூம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மற்றபடி எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. இவங்க மட்டும் தனியாக சாப்பிடாமன்ட்டுருக்காங்கன்னு தெரில. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இங்கே ப்ளட் வார்ம்ஸு அதுக்கேற்ற சூழ்நிலை இந்த ஃபாக்ஸ்டர்லாம் போட்டு பார்த்திங்கன்னா குவாலிட்டியை மொத்தமாக வெளியே காமிக்கோங்க. அதோட கலர் என்ஹான்சிங்காக ஃபுல்லாகவே உங்களால் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதுக்கான சூழ்நிலை தாங்க. நீங்கள் பெஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டேங்க்கில் தொட்டியெல்லாம் குட்டியோண்டு தொட்டியெல்லாம் நீங்கள் போட்டு வளர்க்குறத விட ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபிஷ்ஷும் ஹாப்பியாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதோட கலரையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஒரு பாண்ட் செட்டப் மாதிரிலாம் வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ஸ்லாம் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கே கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பெஸ்ட்டு நீங்கள் அதோட குவாலிட்டியை வந்து நீங்கள் கண்ணாடி தொட்டியில் வச்சு நீங்கள் அனுபவிக்கிறத விட நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாண்ட் செட்டப் மாதிரி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இது ரிமைனிங் இருக்க அந்த ப்ளட் வார்ம்ஸை எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம மாலிஸ்க்கு கொடுக்கலாம். மாலியோட பேரண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். சாப்பிடுதுங்களா இல்லைன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ தான் நம்ம ஃபீட் வேறு பண்ணியிருக்கோமா. ஸோ இதை சாப்பிடுதா இல்லைன்றது தெரியல. ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு எடுத்து இது உங்களுக்கு கொடுக்குறேன். பார்க்கலாம் சாப்பிடுதுங்களான்ட்டு. ஸோ போட்டவுடனே வராங்க. ஆனால் வந்து நான் இதுங்களை குட்டியை எடுத்துட்டேன் அப்படின்றதால கொஞ்சம் பயப்படுதுங்க ஸ்டார்டிங்கில் ஃபுட் எடுக்கிறதுக்கு. அவங்க ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கை வச்சு நான் இப்படி தள்ளி விட்டேன்னா உடனே வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள் எல்லாம் வந்துட்டாங்க பாருங்கள். மெயினாக பேரண்ட்ஸ்லாம் வந்து இந்தளவுக்கு நல்ல சைஸாக இருக்கிறதுக்கு காரணம் லைஃப் ஃபீடு தாங்க. லைஃப் ஃபீடு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிஷ்ஷை வந்து நல்லா க்ரூம் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது. அதுக்காக எப்போவுமே லைஃப் ஃபீட் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து நீங்கள் லைஃப் ஃபீடு கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல டயட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிஷ்ஷு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். க்ரோத் வைஸும் சூப்பராக இருக்கும். எஸ்பெஷல் பெரிய ஃபிஷ்ஷுக்கெலாம் வந்து ப்ளட் வார்ம்ஸே நீங்கள் கொடுங்க. அதுவும் நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணது க்ளீன் பண்ண ப்ளட் வார்ம்ஸாக கொடுங்க. நல்லாவே இருக்கும். ஓவர் ஃபீட் பண்ணிடாதீங்க, லிமிட்டாக ஃபீட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃபிஷ்ஷோட க்ரோத் வைஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொஞ்சம் அதாவது ஜுவனேலுக்கு கொஞ்சம் மேலே இருக்க சைஸ்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கும் இது கொஞ்சம் கொடுத்தேன். பாருங்கள் எப்படி வந்து சாப்பிட்றாங்கன்ட்டு. எஸ்பெஷலி கப்பீஸ் வந்து நல்லா சாப்பிடுது ப்ளட் வார்ம்ஸ் பொறுத்த வரைக்கும். எல்லாம் ஒரு பீஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. பட் ஆனால் வந்து சண்டைன்றது எப்போவுமே இருக்க தான் செய்யும் டேங்க்கில் இந்த மாதிரி லைஃப் ஃபீட்லாம் கொடுக்கும்போது. பட் ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவாங்க அழகாக. அவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மாலிஸ்க்கு பெரும்பாலும் ரொம்ப பிடிக்கும் இந்த ப்ளட் வார்ம்ஸ் பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் நிறையவே சாப்பிடும். ஸோ வாங்க நம்ம ஸ்வாட்டேலுக்கும் கொஞ்சம் ஃபீட் பண்ணி பார்ப்போம். ஸ்வாட்டேல் ஃபீட் பண்ணும்போது தான் மொத்தமாக உள்ளே விழுந்து போயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்துட்டாங்க. என்னோட அந்த பவுலோடு சேர்ந்து உள்ளே விழுந்துருச்சு ப்ளட் வார்ம்ஸு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ணலான்னு பார்த்தேன். பட் பரவாயில்ல, எது இருந்தாலும் இவங்கக்கிட்ட தானே முடிச்சாகணும். ஸோ அதனால் வந்து மொத்தமாக விழுந்துச்சு. சரி அப்படியே விட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதே கம்மி தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க இருக்கிற குவான்டிட்டிக்கு இன்னும் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணி தான். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே அவங்களுக்கு போதும். முன்னாடி வந்து நம்ம டயட் வேறு ஃபீட் பண்ணிட்டோம் இல்லையா. ஸோ அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃப்யூச்சரில் ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திப்பேன். Until then, it's me, David, signing off. Thank you friends. Thank you for watching.